ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். ஸோ இந்த வீடியோவில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம மதுரையில் வந்து புதுசாக ஆரம்பிச்சிருக்க லோட்டஸ் வின்ஃபாஸ்ட் ஷோரூமுக்கு வந்திருக்கோம். இந்த ஷோரூமுக்கு மையம் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து இவி வெஹிக்கிள்ஸில் வந்து சூப்பரான ஒரு ரெவல்யூஷன் கிரியேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த டைமில் வந்து ஹுண்டாய் கிரெட்டா இவி, எம்ஜி வின்சர் இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸோட காம்பீட் பண்ணுற மாதிரி வியட்நாம் கார் மேக்கரான வின்ஃபாஸ்ட் வந்து இந்தியாவில் வந்து 2025 வந்து ஃபேக்ட்ரி பில்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து ஷோரூம்ஸ் இப்போ ஒன் பை ஒன்னாக அவங்க க்ரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து Vf6 அண்ட் Vf7 அப்படின்ற மாடலில் வந்து அவங்க ஃபஸ்ட் லான்ச் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதில் வந்து Vf6ஓட வேரியன்ட்ஸாக நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஸோ அதில் வந்து எர்த்து, விண்ட் இன்ஃபினிட்டி, அந்த விண்ட் இன்ஃபினிட்டி தான் டாப் மாடல். ஸோ அந்த கார் தான் நம்ம கையில் எடுத்து வந்திருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சிங்கிள் பேட்டரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஒரு 59.6 kWh பேட்டரி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரேஞ்ச் வந்து 464 வரைக்கும் அவங்க கிளைம் பண்ணுறாங்க. ஒரு 190 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ், 423 liters பூட் ஸ்பேஸ், அது போக வந்து 2028 kilograms ஆஃப் கர்ப் வெயிட், ஒரு 210 வெஹிக்கிள்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ரிஜிட்டான சாலிட் பில்ட் குவாலிட்டியோட ஒரு ரொம்ப எக்ஸ்ட்ரா கிளாமரஸாக, ரொம்ப சங்கியாக, ரொம்பவே யூனிக்கான டிசைனோட ரொம்ப சூப்பர்பான ஒரு எஸ்யூவி டைப் வெஹிக்கிள் தான் அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க, ஆல் எலக்ட்ரிக் பிளாட்ஃபார்மில். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோர் பேனில் தான் பேட்டரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு IP67 ரேட்டிங் வாங்கியிருக்காங்க, மோட்டாருக்கும் பேட்டரிக்கும். ப்ளஸ் வந்து இந்த காரோட அந்த யூனிக்னஸ் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம எங்கேயும் பார்த்துக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு கிளாமரஸான இன்டீரியர்ஸாக கொடுத்துருக்காங்க. பேஸ் வேரியன்ட் 7 airbags, ABS, CBD, பிரேக் அசிஸ்ட், ட்ராக்ஷன் கண்ட்ரோல், ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம், இன்ஃபினிட்டி ஃபிக்ஸட் கிளாஸ் சன்ரூஃப் கொடுத்துருக்காங்க ஃபுல் ஆப்ஷனில். அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அடாஸ் லெவல் 2 கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி 360 டிகிரி கேமரா, வென்டிலேட்டட் ஃப்ரண்ட் சீட்ஸு, அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் அள்ளி எரிஞ்சிருக்காங்க. ஸோ இந்த காரோட ஃப்ரண்ட் விண்ட்ஸ்க்ரீனில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டாப் போர்ஷனில் அந்த அடாஸோட கேமரா வச்சுருக்காங்க. ஸோ அதில் உங்களுக்கு ரெயின் சென்சிங் வைப்பர்ஸும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் சூப்பர் ஏரோடைனமிக்கான ஃப்ரண்ட் விண்ட்ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. அதோட சூப்பர் அக்ரெசிவ் அண்ட் போல்டான ஷார்ப் கட்டிங் எட்ஜஸோட அழகான ஒரு ஃப்ரண்ட் பேனட் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து சூப்பரான ஒரு டிஆர்எல்ஸ் கொடுத்துருக்காங்க. டிஆர்எல்சி கீழே வந்து ஆட்டோ எல்இடி ஹெட்லாம்ப் செட் கான்ட்ரோலிங் ஃபங்க்ஷன்ஸ், அதிலே டர்ன் டிக்கெட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அந்த வின்ஃபாஸ்ட் லோகோக்கு கீழே வந்து ஃப்ரண்ட் ஃபேசிங் கேமரா கொடுத்துருக்காங்க. அந்த வின்ஃபாஸ்ட் லோகோ மவுண்ட் பண்ணுற மாதிரி அழகாக அந்த ஃப்ரண்ட் டிஆர்எல்ஸை கொடுத்துருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. அந்த கனெக்ட் பண்ணுற மாதிரி அவ்வளோ ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க, ஒரு யூனிக்கான டிசைனில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்கல்ப்டட் பம்பராக கொடுத்துருக்காங்க. லோ பர்சன் அந்த பம்பர் வந்து பிளாக் அவுட் பண்ணியிருக்காங்க. அதில் சென்டரில் வந்து உங்களுக்கு ஒரு ஹனிகோம் டெக்ஸ்சர் கொடுத்துருக்காங்க. 190 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து சூப்பர் லீடர் ப்ரெசன்ஸ் இந்த கார் இந்தியன் ரோட் கண்டிஷன் கொடுக்கும் இந்த காருக்கு. ப்ளஸ் அந்த ஏர் டேம்பும் நல்லா வைடாக கொடுத்துருக்காங்க. டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா 225/60, 225/55 ஆர் 1/8 கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல ஒரு ப்ரீமியமான டிசைனுங்க. குட்இயர் டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆல் வீல் டிஸ்க் பிரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து அதில் ABS, CBD, பிரேக் அசிஸ்ட், ட்ராக்ஷன் கண்ட்ரோல், ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம்ஸ், இந்த மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸுமே கொடுத்துருக்காங்க. பிரேக்கிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த வெஹிக்கிளோட கிளாடிங் எஃபெக்ட்ஸ் பற்றி பார்த்துக்கலாம். ஃப்ரண்ட் பம்பர் கார்டு கொடுத்துருக்காங்க, ஃப்ரண்ட் பம்பர் கிளாடிங், வீல் ஆர்ச் கிளாடிங், சரௌண்ட் த பாடி அண்ட் ரியர் வீல் ஆர்ச், அஸ் வெல் அஸ் ரியர் பம்பர்லேயும் கிளாடிங் எஃபெக்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. பாடி கலர் டோர் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. டிரைவர் சைடுக்கு வந்து ரிக்வஸ்ட் சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க. 360 கேமரா வந்து ஓரியமில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அது பாடி கலரில் இருக்குது. அதில் 10 டிக்கெட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அது ஆட்டோ ஃபோல்டபுளாகவும் ரிட்ராக்டபுளாகவும் இருக்குது. ஏப்ரல் பாடி கலர், பி பிளர் வந்து மேட் பிளாக் ஃபினிஷ், சி பிளர் வந்து ஒரு நல்ல ஹியூஜான ஒரு கிளாசி பிளாக் டெக்ஸ்சரில் ரியர் விண்ட்ஸ்க்ரீனோட அழகாக ஒரு ரவுண்ட் பண்ணியிருக்காங்க. லோவர் விண்டோலைன், அப்பர் விண்டோலைன் எல்லாத்துலேயுமே ஹோம் டச் கொடுத்துருக்காங்க. அது அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு இந்த காருக்கு. நெக்ஸ்ட் இந்த காரோட ரூஃப் பற்றி பார்த்துடலாம். ரூஃபில் பார்த்தீங்கன்னா இது ஒரு சிங்கிள் டோன் கலர்னால பாடி கலர் தான் கொடுத்துருக்காங்க. பட் சூப்பரான ஒரு இன்ஃபினிட்டி சன்ரூஃப்னு சொல்லுவாங்க, அதாவது ஃபிக்ஸட் கிளாஸ் பனோராமிக் சன்ரூஃப் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் இதோட ரியர் எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஷார்ப் ஹேண்ட்னா கொடுத்துருக்காங்க. ரூஃப் ரெயில்ஸ் வந்து மெட்டாலிக் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. ரியர் ஸ்பாய்லர், ஹை மவுண்ட் ஸ்டாப் லாம்ப், ரியர் டிஃபோக்கஸ், வாஷ் வைப்பர்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணி ரொம்ப ப்ரீமியமான ஒரு எஃபெக்ட்டில் கொடுத்துருக்காங்க. சான்ஸே இல்லை. இந்த ஃப்ரண்ட்டில் எப்படி கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரி ரியர்லேயும் ஒரு ஸ்ப்ளிட் LED கனெக்டட் டெயில் லேம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கனெக்ட் பண்ணுற இடத்துல அழகாக அவங்க அந்த வின்ஃபாஸ்ட் லோகோ மவுண்ட் பண்ணியிருக்காங்க. ப்ரீமியமாக இருக்குங்க, சான்ஸே இல்லை. ரொம்ப யூனிக்கான டிசைன். Vf6 பேட்ஜிங் கொடுத்துருக்காங்க. அது போக வந்து அந்த ரியர் கேமராவும் அழகாக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. நம்பர் பிளேட்டுக்கு மேலே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது பார்க்குறதுக்கு. லோ போர்ஷன் ஆஃப் ரியர் பம்பர் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் பிளாக்கில் தான் கொடுத்துருக்காங்க. அதில் சென்சார்ஸ் வருது, ரிஃப்ளெக்டர்ஸ் வருது பாருங்கள். சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க. எத்தனை சென்சார்? 1, 2, நியர்லி ஐ திங்க் 4 சென்சார்ஸ் இருக்குது. ரிஃப்ளெக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ரியர் பம்பரும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃபுல் ஒரு டியூல் டோன் பிளாக் அண்ட் பாடி கலரில் இருக்குது. லோ போர்ஷன் ஆஃப் ரியர் பம்பரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கிட் பிளேட்டும் கொடுத்துருக்காங்க. அது ஒரு ஷார்ப் எட்ஜாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரியர் சஸ்பென்ஷன் பாருங்கள், வாவ்,
ஒரு மல்டிலிக் இண்டிபெண்டன்ட் சஸ்பென்ஷனாக கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ளோர் பேனில் பேட்டரி மவுண்ட் பண்ணியிருக்காங்க. அழகாக அண்டர்சீஸ் காம்பனன்ட்ஸில் மேக்ஸிமம் பிளாக் அவுட் பண்ணியிருக்காங்க. 190 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து சூப்பர் நீட்டர் ப்ரெசன்ஸ் இந்த கார் கொடுக்குது. நெக்ஸ்ட் இந்த காரோட இன்டீரியர் பற்றி 1 by 1 பார்த்துடலாம். ஃப்ரண்ட் டோர்ஸ் நல்லா வைட் ஓப்பனிங்காக இருக்குது. அங்கே பாட்டில் ஹோல்டர்ஸ் 8 ஸ்பீக்கர் ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அதில் பாட்டில் ஹோல்டர் ஸ்பீக்கர்ஸ் நல்ல ஒரு சாஃப்ட் டச் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இந்த டிரைவர் சீட் ஆம்ரெஸ்ட்டுக்கு அதில் திக்கான ஒரு கிராப் ஹேண்டிலும் கொடுத்துருக்காங்க. நிறைய அதாவது ஒரு லெதரைட் அப்ஹோல்ஸ்ட்ரியாக கொடுத்துருக்காங்க. நிறைய சாஃப்ட் டச் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரிங் இந்த காரில் மிஸ் ஆகுது. ஒரு 10 வே எலக்ட்ரிக்கலி அட்ஜஸ்டபிள் டிரைவர் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. கோ டிரைவர் சீட்ஸ் வந்து மேனுவல் அட்ஜஸ்டபிள் தான். இண்டிவிஜுவல் ஹெடர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் 2 சீட்ஸுமே உங்களுக்கு வென்டிலேட்டர் சீட்ஸாக கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ரெண்டு சீட்ஸுமே ஒரு ஃபுல் லெதரைட் அப்ஹோல்ஸ்ட்ரியாக கொடுத்துருக்காங்க. ஒரு பிளாக் அண்ட் ஒரு டேங்கி ப்ரௌன் கலரில் அவ்வளோ ப்ரீமியம் அண்ட் ரிச்சாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஃப்ளாட் பாட்டம் ஸ்டியரிங் லெதராக பண்ணி கொடுத்துருக்காங்க. அது அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஒரு 13 inch அதாவது 12.9 inch டச் ஸ்க்ரீன்ஸ் ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அதுவும் ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. ரியர் டோர்ஸ் நல்லா வைட் ஓப்பனிங் ஆகுது. அங்கேயும் பாட்டில் ஹோல்டர்ஸ், ஸ்பீக்கர்ஸ், பேசஞ்சருக்கு ஒரு ஆம்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் சாஃப்ட் டச் மெட்டீரியல்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த டோர்லேயே உங்களுக்கு ட்விட்டர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ரியர் சீட்ஸ் பாருங்கள், நல்லா வைட் அண்ட் ரீக்ளைனபிளாக சூப்பராக இருக்குது. 3 இண்டிவிஜுவல் ஹெடர்ஸோட சென்ட்ரல் ஆம்ரெஸ்ட், அதில் கப் ஹோல்டர்ஸ் எங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் சென்டரில் உங்களுக்கு நான் அட்ஜஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். முடிஞ்சதுதான். பார்சல் ட்ரே கிடையாது. பார்சல் ட்ரே ஆக்சுவலாக உங்களுக்கு கேபின் டு பூட் ஆக்சஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. 3 இண்டிவிஜுவல் ஹெடர்ஸ் கொடுத்துருக்காங்க. கேபின் லைட் செப்பரேட்டாக இண்டிவிஜுவல் கொடுத்துருக்காங்க. சி பில்லர் வரைக்கும் உங்களுக்கு ஏர் பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. 7 ஏர் பேக்ஸ். இதனால் ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு வந்து அந்த IRVM வந்து ஆட்டோமேட்டிக் IRVM கொடுத்துருக்காங்க. டியூல் சோன் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல், லெதர் கியர் நாப், ப்ளஸ் வந்து டிரைவர் சீட் ஆம்ரெஸ்ட் வித் ஸ்டோரேஜோட கொடுத்துருக்காங்க. அதில் ரியர் ஏசி ஈவென்ட்ஸ் வித் சார்ஜிங் போர்ட்ஸோட கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த லெக் ரூம், ஹெட் ரூம்லாம் பார்த்தா அவ்வளோ ஸ்பேஷியஸான ஒரு கேபின்ங்க. ஆக்சுவலாக அதில் வந்து கப் ஹோல்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ரிட்ராக்டபிள் கப் ஹோல்டர்ஸாக கொடுத்துருக்காங்க. அதை நம்ம ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த காரோட டேஷ்போர்ட் மைக்கில் சொன்ன மாதிரி ஒரு ஃபுல் லெதரைட் அப்ரோச்சியாக கொடுத்துருக்காங்க. பிளாக் அண்ட் டேங்கி ப்ரௌனில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குங்க, சான்ஸே இல்லை. நெக்ஸ்ட் இந்த காரோட சென்டர் கன்சோலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டாப்லேருந்து வருவோம். உங்களுக்கு வந்து ஒரு கேபின் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் IRVM கொடுத்துருக்காங்க. ஒரு 12.9 inch டச் ஸ்க்ரீனோட GPS நேவிகேஷன், ஆண்ட்ராய்ட், ஆப்பிள் கார்ப்ளே எல்லாமே கொடுத்துருக்காங்க. டியூல் ஜோன் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல், கப் ஹோல்டர்ஸு, அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிரைவர் சீட் ஆம்ரெஸ்ட் வித் ஸ்டோரேஜ், அதிலே உள்ளே சார்ஜிங் போர்ட்ஸும் கொடுத்துருக்காங்க. அந்த டிரைவர் சீட் ஆம்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாஃப்ட் டச் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. பாருங்க, செம்மையாக இருக்குது. அந்த டாகுல் ஸ்விட்சஸில் கொடுத்துருக்காங்க. கியர் கண்ட்ரோல் நாப்ஸ் எல்லாமே பார்த்துக்கோங்க. அந்த டச் ஸ்க்ரீன் கீழே பார்த்துக்கோங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. பட் இதில் வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் மிஸ் ஆகுதுங்க. அதுக்கு பதிலாக அவங்க வந்து ஒரு அந்த ஹெட்ஸ்அப் டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. பட் சூப்பரான ஒரு ஃப்ளாட் பாட்டம் ஸ்டியரிங்கில் மல்டி ஃபங்க்ஷன் ஸ்டியரிங்லாம் கொடுத்துருக்காங்க. அதிலே உங்களுக்கு அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோல், ஆடியோ கண்ட்ரோல், ப்ளூடூத் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடுது. அவ்வளோ ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க, சான்ஸே இல்லை. நெக்ஸ்ட் இந்த காரோட பூட் ஸ்பேஸ் பற்றி சொல்லி ஆகணும். பூட் ஸ்பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. 423 liters பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பூட்லேயுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்சல் ஹூக்ஸ் கொடுத்துருக்காங்க. கேபின் லைட்ஸ் யூஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன் மேபி. பட் அந்த ரூஃபோட ஃப்ளோர் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளாட்டாக இருக்குது. அந்த சார்ஜர்ஸ்லாம் வைக்கிறதுக்கு தனியாக அவங்களுக்கு வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க, கேபின் கொடுத்துருக்காங்க அதில் பூட்லேயே. அதுவும் பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த காரோட பேஸ் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 18.5 lakhs ஸ்டார்ட் ஆகி டாப் எண்ட் வந்து உங்களுக்கு 20.5 lakhs வரைக்கும் இருக்குது. 20.5 lakhs வரைக்கும் இருக்குது. இந்த கார் பிடிச்சிச்சு வாங்க என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். தேங்க்யூ.